அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கஷாயம் தாங்க. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் இந்த கஷாயத்தை வாரத்தில் ஒரு வாட்டி வச்சு குடிங்க. பெரியவங்கலேருந்து சிறியவர்கள் வரைக்கும் குடிக்கலாம். நான் இன்றைக்கி கஷாயத்துக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியில் 3 வெத்தலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு துளசி சேர்த்துருக்கேங்க. அப்புறம் 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு சேர்த்தாச்சு. அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. அதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து அதோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த வெத்தலை துளசியோட சாரெலாம் அந்த தண்ணியில் சேர்ந்துருங்க. இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேன் சேர்த்துக்கிறேன். தேனும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, இருமலை கட்டுப்படுத்தும். அதனால் தேன் சேர்த்துக்கங்க. தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி தேன் சேர்த்துக்கிறேன் 2 டேபிள் ஸ்பூன். இந்த தேன் சேர்த்ததும் இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தது உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான கஷாயம். சளி இருமலை ரொம்பவே கட்டுப்படுத்திடும். குழந்தைங்களும் குடிக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சைடில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.